அஸ்ஸலாமு அலைக்கும், வெல்கம் டு எஸ்பியா குக்கிங். இன்றைக்கி நம்ம வீடியோவில் சிக்கன் வறுவல் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நான் 1.25 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன், கழுவி வச்சுருக்கேன். இது கூட 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு 3 ஸ்பூன் அளவில் தயிர் சேர்த்து இதை நல்லா பிரட்டி வச்சுக்கிடுவோம். இது ஊறட்டும். ஒரு வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், ஒரு தக்காளி, ஒரு 8 காஞ்ச மிளகா அதை எடுத்து வெட்டி வச்சுருக்கேன், ஒரு 2 பட்டை, 5-6 கிராம்பு, ஒரு அன்னாச்சி பூ, 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. 1 ஸ்பூன் சோம்பு போட்டுக்கிறலாம். இப்போ இதை எடுத்து வச்ச எல்லாத்தையும் நம்ம போட்டுக்கிறலாம். காஞ்ச மிளகா, பட்டை, கிராம்புலாம் போட்டு இது கூட வெங்காயத்தையும் போட்டு வதக்கி விடுவோம். இப்போ இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கிறலாம். தக்காளியும் சேர்த்து நல்லா பரட்டி விடுவோம். இப்போ இது வதங்கினதுக்கப்புறம் 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வதங்கினதுக்கப்புறம் பரட்டி வச்ச கோழியை இது கூட சேர்த்துக்கிறலாம். சேர்த்து நல்லா பரட்டி விடுவோம். தேவையான அளவு உப்பு. இப்போ கொஞ்சம் நேரம் இதை மூடி வைக்கலாம். தண்ணி விட்டு வரும். நல்லா பரட்டி விட்டுட்டு இப்போ தேவையான அளவு தண்ணியை ஊற்றி வேக வைப்போம். இது வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் மசாலா சேர்த்துக்கிறலாம். இப்போ நல்லா கோழி வெந்துருச்சு. வெந்து தண்ணியெலாம் நல்லா வற்றிருச்சு. இப்போ இது கூட ஒரு 1.5 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் ஜீரகத்தூள், 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் போட்டு நல்லா கிண்டி விடுவோம். ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா, 1/4 ஸ்பூன் கரம் மசாலா அதையும் போட்டு நல்லா கிண்டி விடுவோம். இப்போ போட்ட மசாலாவோட பச்சை வாசலாம் போட்டும். இப்போ பச்சை வாடை போயிடுச்சு. கடைசியாக மல்லி இலை போட்டு இறக்கிடுவோம். இப்போ சிக்கன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.